ஜிஞ்சேல்ன்ற ஆளு ஆப்பிரிக்கன் காட்டுக்குள்ள தேன் கூட தேடி ரொம்ப நேரமா அலைஞ்சிட்டு இருக்காரு. ரொம்ப நேரம் ஆகியும் தேன் கூட எதுவும் கிடைக்காததால வருத்தத்துல போய் ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்துடுறாரு. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கண்டென்ட்ஸ் டெய்லி பார்க்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்பதான் அந்த மரத்து மேல இருந்து ஒரு குட்டி பறவை இவரை கூப்பிடுற மாதிரி கீச் கீச்சுன்ற குரல்ல கத்துது. இவரும் எட்டி பார்த்தாருன்னா மேல இருக்கிறது ஒரு ஹனி பேர்டு. ஹனியை மட்டுமே தேடி கண்டுபிடிக்கிற பேர்டு. அது கிட்ட போய் உதவி கேட்கலாமான்னு இவனுக்கு ஒரு ஐடியா வருது. அதனால அவனும் கிட்ட போறான். அந்த பறவையும் கிட்ட வருது. அந்த ஹனி பறவையும் தேன் கூட சக்சஸ்ஃபுல்லா காட்டிடுது. இந்த ஆளும் மரத்து மேல ஏறி தேனை ஃபுல்லா எடுத்துறான். இதுல என்ன ஒரு விஷயம்னா முழு வீடியோட லிங்க் கீழே ரிலேட்டிவ் வீடியோல கொடுக்குறேன், போய் பாருங்க. சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.